வணக்கம். சித்த வைத்திய முறையிலிருந்து இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவ குறிப்பு. சளி இரும்பலுக்காக பார்க்குறோம். இந்த சளி மிக அழுத்தமாக நுரையீரலேருந்து நெஞ்சு பகுதியிலேருந்து நமக்கு கூடி போயிடுங்க. இப்படி கூடிக்கினா இந்த சளி இரும்பல் நமக்கு ஓயாத இரும்பல் கண்டிப்பாக வரும். இந்த இரும்பல் வந்தால் என்ன பண்ணாலும் இந்த இரும்பல் அடங்காது. அதனால் என்ன வழிமுறை செஞ்சு இது சரி பண்ணலாம், இந்த சளியும் இருக்கக்கூடாது, நமக்கு இரும்பலும் சுத்தமாக இருக்கக்கூடாது. அதுக்காக எளிய ஒரு வைத்திய முறைங்க. ஆடாதொடா என்ற மூலிகை மிக விசேஷமான மூலிகை. இந்த மூலிகை முக்கியமாக பாருங்கள், சளி எவ்வளோ சளி இருந்தாலும் கரைச்சிடுங்க. எவ்வளோ அழுத்தமான சளி இருந்தாலும் நம்ம நெஞ்சு பகுதியிலேருந்து நுரை பகுதியிலேருந்து முற்றிலும் இந்த சளி கரைக்குங்க. அதே போல் துளசியும் அதே மாதிரி தாங்க. மிக அதிவிசேஷமான மருத்துவ குணம் கொண்டது. நுண்ணிய கிருமிகளை எப்படிப்பட்ட கிருமிகள் இருந்தாலும் நுரையீரலில் எவ்வளோ அழுத்தமான சளி இருந்தாலும் கரைக்கும் தன்மை உண்டு. இந்த துளசியும் இதில் ஒரு 3 பிடி சேர்க்குறோம். இது தவிர வெத்தலை பார்த்திங்கன்னா கம்மார் வெத்தலை அப்படின்ட்டு இருக்குங்க. இந்த கம்மார் வெத்தலை மிக அதிசக்தியான ஒரு மூலிகை. மெடிசன் பவர் அதிகமாக இருக்குது. இதில் மிக மிக மருத்துவ குணம் மிகுதியாக இருக்குங்க. இந்த வெத்தலை நம்ம தாம்பூலமாக தரித்தாவே போதும். வாயில் போட்டு கடித்து மணமாக சாப்பிட்டோன்னா வாய் மிக மணமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா தலைவலி, கழுத்து வலி இதெல்லாம் இல்லாமல் மனசுக்கு ஒரு இதமாக இருக்கும். இந்த வெத்தலை மென்று சாப்பிடும்போது சளியும் குறைஞ்சிடும், இரும்பலும் கண்டிப்பாக குறையும். அதனால் இதுவும் சேர்க்குறோம். இது போக கற்பூரவல்லி. இந்த கற்பூரவல்லியும் சளியை கரைக்குங்க. எவ்வளோ அழுத்தமான சளி இருந்தாலும் அந்த சளியெல்லாம் கரைச்சிடும். இதெல்லாம் இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு அகண்ட பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. தண்ணி 1 லிட்டர் இந்த பாத்திரத்தில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஒரு துணி எடுத்து, வெள்ளையாக நல்ல சுத்தமான துணி எடுத்து ஒன்று கட்டுங்க. கட்டி ஒவ்வொரு இப்போ வெத்தலை எடுத்துங்களேன். வெத்தலை முதல்ல அடிக்கிங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வெத்தலை அடிக்கான பிறகு ஆடாத்தோடை அடக்கி வச்சுங்க. ஆடாத்தோடை முடிஞ்ச பிறகு கற்பூரவல்லி அதே மாதிரி அடுக்கி வைங்க. மேலே துளசி வச்சிடுங்க. வச்சுட்டு மேலே 4 பக்கமும் துணி மூடி ஒரு தட்டு பிளேட் போல் மூடிடுங்க. பந்த் பண்ணி வச்சுட்டு அடுப்பு மேலே ஏற்றி அடுப்பு பற்ற வச்சுடுங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு 10 நிமிஷம் வேகணுங்க. வேகனாக்கா நறுமணம் நல்லா காரசாரமாக நறுமணமாக வீசுங்க. இப்படி வீசும்போது இது வெந்து போச்சுன்னு அர்த்தம். இது புட்டு அவியல் செய்கிற சமம். இந்த புட்டு அவியல் மாதிரி தான் செய்கிறோம். இதை செஞ்சு எடுத்துட்டு ஆற வச்சுட்டு தனியாக சாறு பிழிஞ்சு எடுத்துங்க. இப்போது 10 மில்லியோ 20 மில்லி சாறு வந்தாலும் பரவாயில்லை. எல்லாமே தனியாக சாறு பிழிஞ்சு எடுத்துட்டு சமமாக இருக்கணுங்க. எல்லா சாரும் 10 மில்லின்னா 10 மில்லி துளசி சாறு, 10 மில்லி ஆடாத்தொடா சாறு, 10 மில்லி கற்பூரவல்லி சாறு, 10 மில்லி வெத்தலை சாறு. இந்த மாதிரி எல்லாம் சமதான் இருக்கணுங்க. இந்த சம அளவுக்கு தேன் எடுத்துங்க. தேன் நல்லா காட்டு தேனும் நல்ல ஒரிஜினல் தேன் இருந்துச்சுன்னா அதி தீவிரமாக நுண்ணிய கிருமிகளை அழிக்கும். உள்ள இரத்த நாணங்கள்லாம் சரி இல்லாமல் ரணமாக இருக்கும். அந்த ரணத்தை எல்லாம் ஆற்றக்கூடிய தன்மை இந்த தேனுக்கு உண்டு. அதனால் இதுக்கு சமமாக தேன் சேர்க்குறோம். இது சாப்பிட்டிங்கன்னா வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இரும்பலும் குறையும், சளியும் குறைஞ்சிடும். நல்லா இந்த தேன் நல்லா இந்த சாரில் கலக்கிங்க. கலக்கி ஒரு பாட்டிலில் பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு காலையில் ஒரு 5 மில்லி சாப்பிடுங்க வெறும் வயிற்றில். இரவில் ஒரு 5 மில்லி சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இது எல்லாம் போக இந்த இரும்பல் சளி அதிகமாக இருந்து அப்போவும் இரும்பல் உங்களுக்கு கண்டிப்பாக எவ்வளோ இரும்பல் இருந்தாலும் அடங்கினா வரும். அப்படி அடங்கும் நேரத்தில் வயிற்று பகுதியில் கடுமையாக வலி கொடுக்குங்க. இரும்பி நரம்பு மண்டலம்லாம்
அழுத்தம் ஏற்படுங்க. அழுத்தம் ஏற்பட்டு அதுலேருந்து நமக்கு வலி கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு இரும்புனாவே மின்னல் போல் தலையிலேருந்து உச்சங்கால் வரைக்கும் அந்த வலி பளிச்சுன்னு அடிக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னா சாதம் ஒரு 4 கரண்டி சாதம் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு ஒரு 10 மில்லி நெய் ஊற்றி சுட சுட உங்களுக்கு உடம்புக்கு எவ்வளோ சூடு தேவையோ அந்த சூட்டுக்கு வயிற்று பகுதியிலேருந்து ஒத்தடம் வைங்க. ஒரு 10 நிமிஷம் ஒத்தடம் வைங்க. கழுத்துலேருந்து ஒத்தடம் வச்சுக்கிட்ட மார்பு பகுதி, முதுகு பகுதி, பக்கவாட்டில். ஏன்னா பக்கவாட்டில் எலும்பு நிறையா வலி கொடுக்கும். அதனால் பக்கவாட்டிலேருந்து இது உடல் முழுக்க நீங்கள் ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஒரு 7 நாள் எல்லாம் இந்த இரும்பல் சளி முற்றிலும் கண்டிப்பாக சரியாக போயிடுங்க. இது தவிர உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணவும். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணவும்.